உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டாண்ட் மாடல் தாங்க பார்க்க போறோம். இத நம்ம ரெஃப்ரிஜரேட்டரா மட்டும் இல்லாம ஸ்கொயர் டைப்ல இருக்கக்கூடிய என்ன மாதிரியான ஒரு அப்ளையன்சஸ்க்குமே தாராளமா இதை யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வாஷிங் மிஷின், ஏர் கூலர், வேற என்ன மாதிரியான டேபிள் மாதிரியான விஷயங்களா இருந்தாலுமே நம்ம தாராளமா யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய அப்ளிகேஷனுக்கு தேவைக்கு ஏத்த மாதிரி தாராளமா நம்ம இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வரக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டைமென்ஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேபி நீங்க ஆல்ரெடி ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல சைடுல எவ்வளவு லாக்ஸ் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க, அடிஷனல் சேஃப்டிக்காக கிரிப்னஸ் கொடுத்திருக்காங்களா, ஃப்ளோர் மவுண்டிங் கிரிப்னஸ் அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. கேஸ்டர் வீல்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்களா, வித் பிரேக்கிங் மெக்கானிசத்தோட இருக்கா அப்படிங்கறதையும் பாத்துக்கோங்க. ஏன்னா மெயினா நம்ம ஸ்டாண்ட் வாங்குறதுக்கான காரணம் நம்ம மாப் போடுறோமோ இல்ல தண்ணி ஊத்தி வாஷ் பண்றோமோ அந்த டைம்ல நம்மளுடைய ஃப்ரிட்ஜ் பாத்தீங்கன்னா துரு பிடிக்காம இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக தான் இதை நம்ம பாக்குறோம். அடுத்தபடியா இந்த மாதிரி ஸ்டாண்ட் போடுறது மூலமா கேஸ்டர் வீல்ஸ் இதுல கூடவே கொடுத்துறாங்க. சோ ஒரு பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு ஈஸியா மூவ்மெண்ட் பண்ணலாம். மூவ்மெண்ட் பண்றதை தாண்டி அந்த இடத்துல கிளீன் பண்றதுக்கும் சரி, அங்க இருக்கக்கூடிய ஒட்டடை, டஸ்ட் இதெல்லாம் ரிமூவ் பண்றதுக்குமே இந்த ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பல வருஷங்களுக்கு உங்களுடைய ரெஃப்ரிஜரேட்டர் ரஸ்ட் ஃப்ரீ ஆகும், புதுசாவும் நம்மளால மெயின்டைன் பண்ணிக்க முடியுங்க. இதை தாண்டி ஆன்டி வைப்ரேஷனுக்காகவும் நம்ம இதை யூஸ் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் வாஷிங் மிஷின் மாதிரியான மாடல்ஸ்ல லாங் டைம் லாஸ்டிங்கா வரதுவதற்கும் நம்மளுக்கு இந்த மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கு. ரஸ்ட் ப்ரூஃப்ல வரக்கூடிய ஹெவி பாடியில இதை கம்ப்ளீட்டா டிசைன் பண்ணிருப்பாங்க. சோ அதனால லாங் லாஸ்டிங் கண்டிப்பா இருக்குங்க. 360 டிகிரி அளவுல இருக்கக்கூடிய ரொட்டேட்டபிள் வீல்ஸ் கொடுத்திருக்கிறது நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி ஒன் பிளேஸ்ல இருந்து இன்னொரு பிளேஸ்க்கு ஸ்விட்ச் பண்றதுக்கு, மூவ் பண்றதுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம லென்த் அட்ஜஸ்டபிள் நாப்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ ஈஸியா கொலாப்ஸ் ஆகாம இருக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஆன்டி வைப்ரேஷன் பஃபர் கொடுத்திருக்காங்க. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த பஃபர் மூலமா ஒரு பிளேஸ்ல ரொம்பவே ஸ்ட்ராங்கா நிலை நிறுத்துறதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதோடைய லென்த் அண்ட் விட்த் பொறுத்த வரைக்கும் மினிமமா எந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ண முடியும், மேக்ஸிமைஸ்டா எந்த அளவுக்கு இதை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களால கரெக்டான ப்ராடக்ட்டை உங்களுடைய ரெஃப்ரிஜரேட்டருக்கு சூஸ் பண்ண முடியும். மோர் ஓவரா டிஷ்வாஷர் ஸ்டாண்டாவும் நம்ம தாராளமா இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடவே மேக்ஸிமம் யூசர் வெயிட், அதாவது மேக்ஸிமம் லோட் எவ்வளவு தூரம் பாத்தீங்க அப்படின்னா இது விஸ்டாண்ட் ஆகும் அப்படிங்கறதையும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு நல்ல ப்ராடக்ட் நம்ம வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய குட்ஸ் எவ்வளவு இருக்கும் அதுல இருந்து மோர் தென் 3 டைம்ஸ் பிளஸ் நமக்கு இருக்கிற மாதிரி நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஈஸி இன்ஸ்டாலேஷன் மெக்கானிசமாவும் இருக்கணும், அட் தி சேம் டைம் லைட் வெயிட்டான ஒரு ப்ராடக்டாவும் இது இருக்கணுங்க. இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி வாரண்டி பீரியடும் எவ்வளவு கொடுக்குறாங்க, மேபி கொடுத்தாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்தரா நீங்க ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டாண்டர்ட் சூஸ் பண்ணலாம். நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டான மாடல்ஸ்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Flipkart fridge stand பத்தி பார்க்க போறோம். ஹோம் அட்ஜஸ்டபிள் வாஷிங் மிஷின் அண்ட் ஃப்ரிட்ஜ் ட்ராலி மாடலா வருது. ஹெவி டியூட்டி 120 kg லோட் அண்ட் 140 kg லோட் கெபாசிட்டி தாராளமா தாங்கும். வைப்ரேஷன் ரப்பர் பேட் கொடுத்திருக்காங்க. 360 டிகிரிக்கான மூவபிள் வீல்ஸும் கொடுத்திருக்காங்க. ஷாக் அப்சர்வ் டெக்னாலஜி, ஆன்டி ஸ்லிப் ரப்பர் பேட்ஸோட வருது. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 809 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 12 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல மமாஸ் ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். ரெஃப்ரிஜரேட்டர் மிடில் அயன் ஸ்டாண்ட் மாடலா வருதுங்க. மேக்ஸிமம் லோட் கெபாசிட்டி வித் 150 kg வரைக்கும் வரும். அட்ஜஸ்டபிள் ட்ராலி வித் ஒயிட் கலர் ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. இட் ஆல்சோ ஹெல்ப்ஸ் டு கீப் த ஃப்ளோர் கிளீன் அண்ட் டைடியோட வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 901 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 40 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல வெவன்டிக் ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். 4 சைடு அட்ஜஸ்டபிள் 100% மெட்டல் ஸ்டாண்ட் மாடலா வருது. ஸ்டாண்ட் ட்ராலி வித் வீல்ஸ் இன் பிளாக் கலர் ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. சிங்கிள் டோர் அண்ட் டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டாண்டுங்க. இது சூட்டபிள் ஃபார் ஆல் லீடிங் பிராண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 922 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 40 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல பேண்ட்ரோம் ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். ஹெவி டியூட்டி அட்ஜஸ்டபிள் ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் மாடலா வருதுங்க. சூட்டபிள் ஃபார் ஆல் ஹவுஸ் ஹோல்ட் அப்ளிகேஷன். மேக்ஸிமம் வெயிட் லோட் கெபாசிட்டி 130 kg வருது. வீல் லாக் வித் ட்ராலி பேஸ் டைப்ஸோட வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 4790 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல YMR ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். ஹெவி டியூட்டி அட்ஜஸ்டபிள் போர்ட்டபிள் ஸ்டாண்ட் மாடல் மேட் ஃப்ரம் ஹை குவாலிட்டி பைப் அண்ட் 24 வீல்ஸோட வருது. ஹை குவாலிட்டி ஸ்டாப்பர் ப்ரொவைட் பண்றாங்க, லாக்கிங் நட் ப்ரொவைட் பண்றாங்க, ரஸ்ட் ஃப்ரீ ஸ்டாண்ட் மாடலாவும் வருதுங்க. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1041 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3 ரேட்டிங்ஸ் இருக்கு. Third பிளேஸ்ல LSRP ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். யூனிவர்சல் ஃபிட் ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டாண்ட் மாடல் ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டர்டி மேஸ் வித் கர்வ் டிசைனோட வருது. கேன் அகாமடேட் மோஸ்ட் அப்ளிகேஷன் சைஸ் அட்ஜஸ்டபிள் மாடலுங்க. 200 kg கெப்பாசிட்டி அண்ட் பவுடர் கோட்டிங் கிரேடோட தராங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1191 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 776 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். வாஷிங் மிஷின், ஏர் கூலர், ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டாண்ட் கம்ஃபர்டபுள்ங்க. இது அட்ஜஸ்டபிள் த ஸ்டர்டி மெட்டல் பார் டு லாங் ஃபிட் லாங்கரா வருது. ரப்பர் சுவல் வீல் மேக் ரிமூவிங் லார்ஜ் ஆப்ஷனோட தராங்க. 4 லாக்கிங் வீல் என்ஷூர் ஃபார் ஃபர்னிச்சர். Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1109 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 18535 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யூரோகுவான் ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் பத்தி பார்க்க போறோம். ட்ராலி பேஸ் வித் வீல் லாக்ஸோட வருது. பிரீமியம் குவாலிட்டி ஹெவி டியூட்டி அப்ளிகேஷன் அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்ட் மாடலுங்க. இது 100% மெட்டல் பாடி 4 வைப்ரேஷன் அப்சர்வர் ஜாக்கெட் கொடுத்திருக்காங்க. ஒயிட் கலர் ரேஞ்ச் அண்ட் 4 சைட் அட்ஜஸ்டபிள் ஆப்ஷனோட வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1240 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 424 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ரெஃப்ரிஜரேட்டர் ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்ட் எல்லாத்தையும் Flipkart நம்பர்ஸ் அந்த இடமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட். Have a nice day.